கிளம்பி போயிட்டான். அடுத்த வீடியோவில் ஒரு சின்ன டெஸ்ட் ஒன்று வைக்க போகிறேன் கைஸ். என்னென்னா வந்துட்டு மெர்ச்சண்ட்டை ரொம்ப நேரம் நிறுத்தி வைக்க போகிறேன். நான் இந்த பொருளை வாங்க போகிறதில்ல, சும்மாவாக வச்சு நிறுத்தி வைக்க போகிறேன். இந்த மெர்ச்சண்ட் வந்து அப்படி வரும்போது அந்த இது நேராக பார்த்து இது இந்த டாட் மாதிரி இதில் ஒன்று இருக்கும், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சென்டரில் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒயிட் டாட் இருக்கும். அதை கரெக்டாக அந்த இதுக்கு மேலே வச்சு இதுக்கு மேலே வச்சு கிளிக் பண்ணால் போதும். ஹேண்டு சிம்பிள் காட்டுச்சுல்ல, அந்த ஹேண்ட் சிம்பிளை கிளிக் பண்ணால் மெர்ச்சன்ட் நம்மளை நோக்கி வந்துடுவான். ஓகே, இந்த டைம் இது ஸ்கிராப்ஸு தான் ரேட் அதிகம்.